friends, welcome to my channel. இன்னைக்கு நாம என்ன பார்க்க போறோம்னா இப்போ ரீசன்ட்டா பர்பிள்ல நடந்த I had purple சேல்ல நம்ம என்ன ஷாப்பிங் பண்ணிருக்கோம்ங்கற ஹால் வீடியோ தான் இப்போ பார்க்க போறோம். ஓபன் பண்ணிரலாமா? Safety. Air's Goodness oda henna powder. Air's Goodness la irundhu indigo powder. Idu rendum nammiki. Meedi ella namukku dhaan. Lip liner. Mars la irundhu Edge of Desire nu oru shade. அப்புறம் மார்ஸ் இல்லை ரெண்டுமே எட்ஜ் ஆஃப் டிசைட் தானே எங்கே இருக்குது நான் இருக்குது ஸ்கேன்லெஸ் ப்ரௌன் ஷேட் நம்பர் 04 இது 06 ரெட் டீஸ் இதுவும் மார்ஸில் இருந்து தான் இதுவும் மார்ஸ் தான் 5 வைன் நைட்ஸ் பிரிச்சிருவோமா Okay, next video la paap Night Babe la irundhu liquid concealer my favorite recent times la என்னோட ரொம்ப ஃபேவரட் ஏன்னா என்னோட நோ மேக்கப் லுக் கிரியேட் பண்ணுறதுக்கு இந்த சன்ஸ்க்ரீன் தான் எனக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது. டிண்டட் சன்ஸ்க்ரீன் ஃபவுண்டேஷன் தேவையே இல்லை, இதை மட்டும் யூஸ் பண்ண போதும். ஐக்காலஜிக்காவோட மாய்ஸ்சரைசர் ஆயில் ஃப்ரீ. அப்புறம் குட் வைப்ஸ்லேருந்து D10 க்ளோ ஃபேஸ் மாஸ்க் உப்டன் பவுடர். டெர்மாகோல இருந்து 10% நயாசினமைட் ஃபேஸ் சீரம். மார்ஸோட இன்ஃபினிட்டி லிப் பேலட். கலர் கலராக லிப்ஸ்டிக் போடலாம், நம்மளே க்ரியேட் பண்ணலாம், நிறைய புது புது கலர்ஸ் ட்ரை பண்ணுவோமா? அப்புறம் இது ஒரு லிப் பாம் விஷ் கேர்ல இருந்து SPF 50 PA+++ இருக்கு போட்ட லிப் பாம். இது மெயினாக எதுக்குன்னா பிக்மெண்டேஷனை ரெடியூஸ் பண்ணணும்னு போட்டிருக்காங்க. ஸோ ட்ரை பண்ணிவிட்டு நம்ம ரிவ்யூவை ஷேர் பண்ணலாம். ஸோ இவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ் என்னோட பர்ச்சேஸ். ரொம்ப கம்மியாக தான் தடவை பர்ச்சேஸ் பண்ணியிருக்கேன்ட்டு நான் ஃபீல் பண்ணுறேன். நீங்கள் என்ன ஃபீல் பண்ணுறீங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். இதே மாதிரி நீங்களும் என்னென்ன பர்ச்சேஸ் பண்ணீங்கிறதையும் சொல்லுங்கள். அண்ட் இதே மாதிரி நிறைய வீடியோஸ் பார்க்க மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணுங்கள். Bye guys, see you on another video. Tata.